ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரேசி டெக் அஃபீஷியல். இந்த சேனலில் வந்து நம்ம கைன்மாஸ்டர் டுட்டோரியல் தான் போட்டுருந்தோம், இனியும் போட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா இனி வந்து க்ரீன் ஸ்கிரீன் டெம்ப்ளேட், பிளாக் ஸ்கிரீன் டெம்ப்ளேட், இந்த மாதிரி நிறையா டெம்ப்ளேட்ஸ் கொடுக்க போகிறோம். ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற அத்தனை டெம்ப்ளேட்டும் இந்த சேனலில் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரே லிங்காக இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா எந்த வாட்டர் மார்க் எது இந்த மாதிரி டெம்ப்ளேட் எல்லாம் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு கிடைக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும் போதாது, அதை செலக்ட் பண்ணி ஆலில் செட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் ஆலில் செட் பண்ணிங்கன்னா தான் நான் போகிற வீடியோ டெம்ப்ளேட் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த பிளாக் ஸ்க்ரீன் டெம்ப்ளேட்டால் உங்களுக்கு என்ன யூஸ்னா, நீங்கள் வந்து கைன்மாஸ்டர்லேயோ அலைட் மாஸ்டர்லேயோ ஏதாச்சும் பிக்சர் வந்து ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை டவுன்லோட் பண்ணி பிளெண்ட் பண்ணிங்கன்னா, அதாவது பிளெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் போய் லைட் அண்ட் ஸ்க்ரீன் ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா இந்த பிளாக் ஸ்க்ரீன் வந்து போயிடும். உங்களுக்கு வந்து அந்த பார்ட்டிகல்ஸ் மட்டும் கிடைக்கும். நீங்கள் வந்து இதை எடிட் பண்ணிக்கலாம், இதுவும் ஈஸியாக எடிட் பண்ணிக்கலாம், ரொம்பவே ஈஸி தான். இந்த மாதிரி நான் கொடுக்குறத வச்சு எடிட் பண்ணிக்கலாம். நீங்கள் டெம்ப்ளேட்ஸ் வந்து எங்கேயும் தேட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் வந்து ஆலில் செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற எல்லா டெம்ப்ளேட்டும் உங்களுக்கு அப்போவே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம், ரொம்பவே சிம்பிள் தான். இந்த நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெம்ப்ளேட்டை வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்க. நான் வந்து அடுத்த ஒரு சூப்பரான டெம்ப்ளேட்டோட மீட் பண்ணுறேன். பாய்.